லிபர்ட்டி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பது சூழலியல் செயற்பாட்டாளர், அரசியல் விமர்சகர் திரு பியூஷ் மனுஷ் அவர்கள். வணக்கம். வணக்கம்ண்ணா. உத்தரப்பிரதேசத்தில் இந்த வீடுகள் இடிப்பது சம்பந்தமாக ஒரு மனு, அந்த மனுவை விவாதத்தில் எடுத்துக்கிட்ட உச்சநீதிமன்றம் இது குறித்த ஒரு விளக்கத்தை, ஒரு அறிக்கையை உத்தரப்பிரதேச அரசுகிட்ட கேட்டிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை? சுப்ரீம் கோர்ட்டோட சைலன்ஸ் ஆன் திஸ் இஷ்யூ ஃபர்ஸ்ட் சூமோட்டோ எடுத்திருக்கணும். முதல்ல இந்த இஷ்யூவை சூமோட்டோ எடுத்திருக்கணும். ஏன்னா ஜஹாங்கீர்புரியில ஜஸ்ட் கொஞ்ச நாள் முன்பு இதே மாதிரி காரணத்தை காமிச்சு வீட்டை இடிக்க போனாங்க. சுப்ரீம் கோர்ட் ஸ்டே ஆர்டர் போட்டுச்சு. பிருந்தா கேரட் இன்டர்வியூனிங் பெட்டிஷன் போட்டாங்க. நல்லா ஞாபகம் இருக்கணும். சுப்ரீம் கோர்ட் ஸ்டே போட்டும் டெல்லி முனிசிபாலிட்டி, டெல்லியோட முனிசிபாலிட்டி ஆல்மோஸ்ட் 2 மணி நேரம் இடிச்சுட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க. 2 hours ஆச்சு அவங்களுக்கு நிறுத்துறதுக்கு, ஆஃப்டர் கெட்டிங் த ஆர்டர்ஸ். இல்ல ரொம்ப ஒரு இந்த விவகாரத்துல பொறுத்த வரைக்கும் இது சூமோட்டோவா எடுத்திருக்கணும். ஃபர்ஸ்ட் சூமோட்டோ ஏன் எடுக்கல? சரி, ரெண்டாவது, ஏன்னா அன்னைக்கே ஒரு ட்ரேட் போட்டாங்க, இந்த மாதிரி டெமாலிஷனை நிறுத்த சொல்லுங்க, இந்த மாதிரி டெமாலிஷன் பண்றது தப்பு. அப்போ இல்ல, நாங்க டெமாலிஷன் நிறுத்த சொல்ல முடியாது, பிளாங்கெட் பேன் போட முடியாது, கேஸ் டு கேஸ் தான் போவோம்னாங்க. சரி, கேஸ் டு கேஸ் போறீங்கன்னா இந்த கேஸ் அங்க இந்து மக்கள் உள்ள பூந்து தகராறு பண்ணி ராம்நவமியோட ரேலி ஞாபகம் இருக்கணும் உங்களுக்கு. ராம்நவமியோட ரேலி எடுத்துட்டு போறாங்க, தகராறு பண்றாங்க, கொஞ்சம் வார்த்தையா பேசுறாங்க. இங்க ஒரு மசூதிக்கு வெளியே நின்று காவி கொடியெல்லாம் ஏத்துறாங்க. பல பிரச்சனை நடக்குது. இந்த தடவை என்ன ஆயிருக்கு, முஸ்லிம்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது கான்பூர்ல முஸ்லிம்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா நுபுர் சர்மா, அந்த அசோக் ஜிண்டல், இந்த மாதிரி காரணத்துக்காக அது சொல்லப்படுது அப்படி. பட் ஆனா ஒரு கடந்த ஒரு 4-5 வருஷமாவே தொடர்ந்து முஸ்லிம்ஸை தாக்குறதுனால அது ஒரு வெண்டப் அந்த ஒரு ப்ரெஷர் பில்டிங் ப்ரெஷர் உடையுதுன்னு சொல்லுவேன். பட் அப்போ கூட என்னன்னா முஸ்லிம்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது பீஸ்ஃபுல்லா பண்றாங்க. ஆனா போலீஸ் ஹிந்து எலிமெண்ட்ஸ் கூட சேர்ந்து காவி துணியெல்லாம் போட்டு அவன் கலவரம் பண்றதுக்காக அந்த வீடியோஸ் எல்லாம் வெளியே வந்தது. எப்படி கல் எடுத்தெல்லாம் அடிக்க வைக்கிறாங்க, அதெல்லாம் வீடியோஸ் வெளியே வந்தது. சரி, இது போலீஸ்க்கும் முஸ்லிம்ஸ்க்கும் இடையூறான பிரச்சனையா தான் இருக்கணும் தவிர, இது நம்ம முதலே ஒரு இன்டர்வியூ பேசியிருக்கோம் ஃபெலிக்ஸ்னா, போலீஸும் இவங்களுக்கு இடையூறான ஒரு விஷயம் தவிர, முஸ்லிம்ஸ்க்கு ஒரு இடையூறான விஷயமா இருக்கணும் தவிர, அங்க ஹிந்து எலிமெண்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. இவங்க எதுக்கு வந்தாங்க? சரி, இது பக்கம் போவேனா? இப்ப நம்ம இப்போ இதுக்கு வந்துடலாம். as soon as இந்த மாதிரி நாங்க டெமாலிஷ் பண்ண போறோம் சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட் ஏன் இன்டர்வீன் பண்ணல? சரி, இப்போ இந்த இன்டர்வென்ஷன் என்ன பண்ணிருக்கு? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, சட்ட பிரகாரம் இருக்கணும். என்ன மோடி என்ன சொல்றாரு, இல்ல யோகி என்ன சொல்றாரு? சட்டம் இல்லாதவங்க சொல்றாங்க. அவங்க ஒரு சாக்கு வச்சிருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு சாக்கு வச்சிருக்கு. என்ன சாக்கு வச்சிருக்குன்னா, நாங்க இல்லீகல் என்க்ரோச்மெண்ட் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லுது. இப்போ அது இல்லீகல் இல்லை அப்படிங்கிறதும் பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருக்கிற வாதம் இருக்குல்ல. அண்ணா, பாதிக்கப்படுறவங்க ஏன் சுப்ரீம் கோர்ட் போவாங்கங்கிறனா, இதுல பெட்டிஷனர் ஜமாயத்தை ஹிந்து. ஆமா ஆமா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஏதோ பாதிப்பு இருந்தது, நான் கீழ் கோர்ட்ல இருந்து தான் போகணும்னா, எனக்கு மேல் கோர்ட்ல நான் உடனே போய் மேல் கோர்ட்ல நின்னா எனக்கு தீர்ப்பு என்ன கிடைக்கும் நினைச்சு பாருங்க. நான் லோவர் கோர்ட்டுக்கு போவேன், அப்புறம் செஷன்ஸ்க்கு போவேன், அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போவேன், அதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல ஃபுல் பெஞ்சுக்கு போவேன், அதுக்கப்புறம் தான் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன். நான் எடுத்த உடனே சுப்ரீம் கோர்ட்ல போய் இல்ல உனக்கு இடிச்சது கரெக்ட்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது? சோ அது ஒரு வாதமா எடுத்து வைக்கிறாங்க. பெட்டிஷனர் சுப்ரீம் கோர்ட்ல வரலையே, ஜமாயத்தை ஹிந்துன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி என்ன சொல்லியிருக்கணும், ரொம்ப தெளிவா இருக்கணும் இதுல. ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி டார்கெட்டட் இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. ஸ்டேட்னால ஒரே கம்யூனிட்டியை டார்கெட் பண்ணி ஸ்டேட் செயல்படுறதுனால இதுக்கு ஒரு பிளாங்கெட் பேன் உருதாட்டிக்கு போடுறோம். வீடு இடிக்கப்படுறதுக்காக ப்ரொசீஜரை கிளியரா எந்த ப்ரொசீஜர்ஸ் இருக்குமோ, அட்லீஸ்ட் யூபி ஸ்டேட்ல பிளாங்கெட் பேன் போட்டிருக்கலாம், ஆப்வியஸ்லி போட்டிருக்கலாம். ஏன் போடல? பெரிய கேள்வி இருக்கு. சரி, நீங்க பதில் கொடுங்கிறாங்க. அவன் என்ன சொல்லுவான்? பதில் இல்ல, நான் சட்ட பிரகாரம் தான் செஞ்சேங்குவான். அவன் ஆல்ரெடி இந்த என்ன சொல்றது, நோட்டீஸ் நான் சனிக்கிழமை கொடுத்தேன், வெள்ளிக்கிழமை கொடுத்தேன், அப்படி இப்படின்ட்டு ஏதோ ஒன்று விட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, அந்த ஜாவேத் அஹமத் யார் அரெஸ்ட் ஆயிருக்காரோ வீடு அவர் பேர்லயே இல்ல. சரி, வீடு அவர் பேர்ல இருந்தா என்ன? இப்ப கேள்வி என்ன வருதுன்னா, வீடு அவர் பேர்ல இருந்தா என்ன? வீடு அவர் பேர்ல இருந்தா அந்த வீடு என்ஜாய் பண்றது ஜாவேத் அஹமத் மட்டும் இல்ல,
என்டையர் ஃபேமிலி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. நீ அவங்களோட என்டர்டெயின்மெண்ட் எப்படி ஸ்நாச் பண்ணுவீங்க? இதுல பல விஷயங்கள் இருக்குண்ணா. ஆனா ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு விஷயம் அனைவருக்கும் தெளிவா இருக்கு. தட் இஸ் சட்டவிரோதமான செயல்ல யூபி அரசாங்கம் ஈடுபட்டு இருக்கு. ஏன்னா முஸ்லிம்ஸை மட்டும் டார்கெட் பண்ணி இந்த மாதிரி செயல் திட்டத்துல கொண்டு வந்து இந்த செயல் திட்டத்தை கொண்டு வந்ததே முஸ்லிம்ஸை டார்கெட் பண்ணி மட்டும் தான். அதுல எந்த விதமான சந்தேகம் நாட்டுல யாருக்குமே இல்லை. ஏன்னா இவங்க புல்டோசர் கிஃப்ட் பண்றது, அவர் புல்டோசர் பாபா தன்னவே சொல்லிக்கிறது, ஒருத்த மாமான்னு சொல்லிக்கிறான் தன்னவே. சிவராஜ் சிங் சௌஹான், தமிழ்ல நம்ம கொச்சையா இருக்கலாம் மாமா வார்த்தை, ஆனா அங்க ரொம்ப பெருமையா நான் தான் புல்டோசர் மாமான்ட்டு அவர் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காரு சிஎம், அங்க இருக்கிற எம்பில இருக்கிற சிஎம். ஸோ இந்த தொடர்ந்து இந்த புல்டோசர் எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் ரொம்ப ஹார்ட் அண்ட் ஃபாஸ்டா உள்ள வந்திருக்கணும். இது நீ ஒன்னும் பெருமைக்காக நீ வந்து பெருமை பேசுறதுக்காகயோ ஒன்னும் குளோரிஃபை பண்றதுக்காகயோ பண்ணிட்டு இருக்காங்கல்ல. யோகி ஆதித்யநாத் பெருசா குளோரிஃபை பண்ணிட்டு இருக்காங்கல்ல. விதிகளை மீறி இடிக்கப்பட்டிருந்தா அது அரசு தரப்பு விளக்கம் தரணும், அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனா அரசு தரப்புல இல்லாதோட ஃபண்ட் இருக்கு, அவன் விளக்கம் கொடுப்பான். அதுல என்ன இருக்கு? சுப்ரீம் கோர்ட் விளக்கம் கொடுக்க அப்புறம் என்னன்னா இவன் ஏதோ விளக்கம் கொடுப்பான், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் ஆயிடுச்சுன்னு கூட சொல்றான் வச்சுக்கோங்க. எனக்கு மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் ஆயிடுச்சு, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? ஐயோ ரொம்ப ஹார்ட் அண்ட் ஃபாஸ்டா இறங்கணும் உள்ள. நாட்டுல இருக்க மக்களை அகதியாக்க முடியாது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன வழி, என்ன முடிவு, என்ன தீர்வு, இதெல்லாம் இருக்குல்ல. ஆமா, அதான் நானும் கேட்டுட்டு இருக்கேன். பாதிக்கப்பட்டவங்களுக்கு எங்க முடிவு எங்க தீர்வு என்ன இருக்கு? நானும் அதான் கேட்டுட்டு இருக்கேன். அது ஏன் எம்பசைஸ் பண்ண மாட்டேங்குது இந்த கோர்ட்? அதை ஏன் எம்பசைஸ் பண்ண மாட்டேங்குது? நீ சட்டம் பிரகாரம் அக்கார்டிங் டு லா நீ இடிச்சிருந்தா ரைட்டு. வாட் டஸ் இட் மீன்? எந்த கவர்மெண்ட் வந்து நான் சட்ட விரோதமான செயலில் ஈடுபட்டேன்னு சொல்லும்? எந்த கவர்மெண்ட் சொல்லும்? எந்த அதிகாரி சொல்லுவான்? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? கிளியர் கட் புட் பிளாங்கெட் பேன். ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி போடுங்க. ஒரு பிளாங்கெட் பேன் போட்டு டோட்டலா நாங்க அனலைஸ் பண்ண போறோம். இது டோட்டல் ஆஸ்பெக்ட் அனலைஸ் பண்ண போறோம். எந்தெந்த சட்டத்துல இருக்கிறத அனலைஸ் பண்ண போறோம். எந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கிறத அனலைஸ் பண்ண போறோம். ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் எடுத்துருக்கணும்ல. ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கணும்ல. இப்ப ரிமார்க்ஸ் எதுவுமே வரலையே. அவங்க வன்முறையாளர்கள் வன்முறையை தூண்டி விடுறாங்க அப்படின்ற காரணங்கள்லாம் அவங்க வீட்டை இடிக்கிறதுக்கு சொல்லப்படுது. இப்போ ஏற்கனவே நிறைய ரயாட்ஸ் நடந்திருக்குது வட மாநிலங்களில். நிறைய நம்ம எடுத்து பார்த்தோம்னா கடந்த காலங்களில் அப்படி நடந்திருக்கு. அப்படி யார் யார் நடத்துனாங்களோ அவங்க வீடெலாம் இடிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அது கேள்விக்குறியாக தானே இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க? இருக்கு. இன்னைக்கு பீகார்ல ட்ரெயின் கொளுத்திருக்காங்க. அந்த அக்னி வீர் அக்னி பத் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காருல்ல மோடி. ஆமா, அக்னி வீர 4 வருஷத்துக்கு எடுப்பேன்ட்டு பசங்க எல்லாம் கேட்கறாங்க. 4 வருஷத்துக்கு அப்புறம் நான் என்னையா பண்ணுவேன்? 4 வருஷத்துக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? கரெக்டா தான் கேட்கறான். ஆர்மிலயும் ஒரு ஹோம் கார்டு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்ன பணம் தான் அதிகமா இருக்கு. அடிச்சிட்டு இருக்கான், நொறுக்கிட்டு இருக்கான். 7 ஸ்டேட்ல கலவரம் நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்த நியூஸ், இப்போ ஜஸ்ட் ஒரு பாப்ப பாச்சு. பீகார்லாம் ட்ரெயின் எல்லாம் கொளுத்தி விட்டாங்க, ட்ராக் எல்லாம் புடிக்கிட்டாங்க, நிறைய நடந்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க? நிதிஷ்குமார் புல்டோசர் பீகார்ல இருந்து வர சொல்லுவாரா? சாரி, யோகி வந்து அனுப்ப சொல்றாரா புல்டோசர் அனுப்புன்ட்டு? இல்ல யோகி ஆதித்யநாத் சப்ளை பண்ண போறாரா? நீ புல்டோசர் வச்சுக்கோ, நீ புல்டோசர் வச்சுக்கோ. எவ்வளவு கேவலமான ஒரு நாடு எந்த நிலைக்கு வந்துருச்சு பாத்தீங்கன்னா ஃபெலிக்ஸ்னா. இங்க வீடு கட்டி கொடுக்க வக்கில்ல, மக்கள் கிட்ட பட்டா கொடுக்க வக்கில்ல. மக்கள் ஒரு வீடு வாங்குறது ஒரு பெரிய ட்ரீமா நினைச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி நாட்டுல நீ வீடு இடிச்சு தள்ளிட்டு இருக்க. ஏதோ அந்த போர் காட்சி மாதிரி இருக்கு. சிரியால யுக்ரைன்ல அங்க இருந்தா இந்த மாதிரி காட்சிகள் வருது. இந்தியால எப்படா போர் நடக்கும் நினைச்சிட்டு இருந்தோம். இந்தியன் கவர்மெண்ட் எதுக்குடா நாங்க கம்மியா வச்சிருக்கோம்? எப்படி பப்ஜி பத்தி மோடி பேசிட்டு 4 வருஷத்துக்கு ஆர்மி ட்ரைனிங் எடுத்துக்கோ, ஆயுதங்கள் கையில கொடுத்துறேன், ரியல் லைஃப் பப்ஜி பண்ண மாதிரியே இங்க ரியல் லைஃப் போர் போட வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவங்க அதை ரொம்ப நீங்கள் சொல்கிற மாதிரியே உத்தரப்பிரதேசில் இருக்கிற பாஜக தரப்பு வந்து அதை ரொம்ப குளோரிஃபை பண்ணுறாங்க. புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க, அவங்க முதலமைச்சர் படத்தை அதில் ஒட்டி தான் பண்ணுறாங்க. இது எங்கே போய் முடியும் அப்படின்ட்டு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க? எங்கன்னா போய் முடிய போகுது? சிவில் வாரில் போய் முடிய போகுது. நீங்கள் தொடர்ந்து ஒரு பாப்புலேஷன் இன்சல்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இந்த பாப்புலேஷன் எவ்வளோ நாள் தாங்க முடியும்? தாங்கிட்டு இருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட வெள்ளைக்காரங்கிட்ட இருந்தே ஆப்பிரிக்காவில் இருக்கிற மக்கள் ஸ்லேவரியை வந்து பிரேக் பண்ணி, ஷேக்கல்ஸை பிரேக் பண்ணி, அடிமைத்தனத்தை பிரேக் பண்ணி மேலே வந்து தான் இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் அப்பார்த்தைடு முடிஞ்சது. இந்தியாவில் ஜாதி முடியல,
ஆனா ஓரளவுக்கு கையில ஆயுதங்கள் எடுத்திருக்காங்களே தலித் மக்கள், ஓரளவுக்கு வந்திருக்குல்ல. அதே மாதிரி இன்னொரு நீங்க சமூகத்துல வந்து பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி அந்த சமூகத்துல இருக்கிற மதவாத சக்திகள் இன்னும் பலப்படுத்துறீங்க. நீங்க ஒரு சமூகத்தை திட்டிட்டே இருந்தீங்க வச்சுக்கோங்க, அவங்க எல்லாமே அந்த மதவாத சக்திகள் கூட போய் ஒட்டிக்குவாங்க, மெயின் ஸ்ட்ரீம்ல வரமாட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து பேசுறதுக்கு டைலாக் பேசுறதுக்கு இடமே இல்லையே. இல்லை, இது இன்னொரு பக்கம் இந்துக்கள் ஆர்கனைஸ் ஆகுறாங்கல்ல, ஆர்கனைஸ் பண்றாங்கல்ல இதன் மூலமா ஹிந்து ஓட்ஸ். ஹிந்து ஓட்ஸ் ஆர்கனைஸ் ஆகுதா இல்லையா எனக்கு தெரியல. எனக்கு ஆக்சுவலி எனக்கு அப்போசிஷன் டிவைட் ஆகிட்டு இருக்கு, அவ்வளவுதான் தெரியுது எனக்கு. நான் இன்னும் அவங்களோட ஓட் பேங்க்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படிலாம் எனக்கு அந்த எந்த மாதிரி ஒரு விவரமும் வரல வெளியே. உத்தரப்பிரதேஷ் எலெக்ஷன்லயே நம்ம கிளியரா பார்த்திருக்கோம், டிவைடட் அப்போசிஷனால தான் பிஜேபி ஜெயிச்சிட்டு இருக்கு. ஆனா அது ஒரு யதார்த்தம். அப்போசிஷனெல்லாம் இன்னும் யுனைட் ஆகிறதுக்கு பல வருஷம் ஆகும் நினைக்கிறேன், பல ஆண்டாயிடும் நம்ம நாட்டில் அப்போசிஷன்லாம் யுனைடடா வரதுக்கு. ஏன்னா இவன் அரசியல்வாதி என்ன அறிவுள்ள ஆளா இருக்கான், மனுஷங்களா இருக்காங்க, ஒரு பேராசைக்காக ஒரு அவங்களோட சுயநலத்துக்காக தான் அரசியல்ல சேர்றாங்க, சம்பாதிக்கிறதுக்காக. ஸோ அவன்கிட்ட எதிர்பார்க்கறது அவன் ஒரு நேர்மையா இருப்பான், அவன் இந்த நாட்டுக்காக பாடுபடுவான், இந்த நாட்டு மேல இருக்கிற ஆபத்தை வந்து நீக்கிறதுக்காக முயற்சி எடுப்பாங்க, தன்னோட ஈகோ எல்லாம் விட்டுட்டு எல்லாம் சேர்ந்து வந்து கொஞ்சம் பாடுபடுவாங்கிறது நினைச்சு பார்க்க முடியாது. அது கஷ்டமான சூழல் மாதிரி இருக்கு. ஆனா இவங்களோட ஓட் பேங்க் பெருசா ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படி எனக்கு தெரியல, கண்ணுக்கு அந்த மாதிரி தெரியல. டெவலப்மெண்ட் அஜெண்டால என்ன ஓட் போட்டிருந்தாங்களோ மோடிக்கு, அதே ஓட் பேங்க் அப்படியே கண்டினியூ ஆயிட்டு, இந்த பர்சன்டேஜஸ் அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. பட் என்ன, மக்களுக்குள்ள இருக்கிற வன்மத்துக்கு ஒரு இடம் கிடைச்சிருச்சு. நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் வந்து ஒரு வன்மத்தோட வாழ்றாங்க, அந்த வன்மத்தை பல இடத்துல வெளியே காட்ட முடிய மாட்டேங்குது. அவங்க வீட்டுக்குள்ளேயே பேசிட்டு இருப்பாங்க, அவனை கொலை பண்ணிடணும், இவனை கொலை பண்ணிடணும், அவன் கை வெட்டிடணும், கால் வெட்டிடணும், அப்படி பேசிட்டு இருப்பான். இன்னைக்கு ரொம்ப ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் ஒரு வித்தியாசம். அது பாஜகவுக்கு லாபம் தானே. பாஜகவுக்கு லாபம்னா அதுல ஒரு பெரிய டேஞ்சர் பாஜக ஒன்று புரிஞ்சுக்கணும். நீ ஒரு டெவலப்மெண்ட் மாடல் வச்சுட்டு உனக்கு ஒரு ஓட்டு பேங்க் தேடிட்டு இருக்கும் போது அது ஒரு வேற விஷயம். அது நீங்க ஓப்பனா சரி நீ வன்மத்தை பரப்பி விடு, நான் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பேன். இப்போ இந்த எத்தி நரசிங்கானந்த், அந்த சுக்லா கிக்லான்ட்டு அந்த பல சாமியார் இருக்கான், அந்த ஹிந்து சான்சதை வச்சுட்டு இருந்தான். அந்த ஹிந்து சான்சதை உட்கார வச்சுட்டு அதை ஆர்கனைஸ் பண்றாள்லாம் பாத்தீங்கன்னா பிரீத் சிங், அவன் வந்து தன்னோட பொண்டாட்டியை ரேப் பண்றவன். வீட்டுல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து ரேப் பண்ண வச்சுட்டு இருந்தான் பொண்டாட்டி. அது ஒரு கேஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி லுச்சா பசங்களை வந்து முகமது ஜுபேர் வந்து ஹேட் மாங்கர்ஸ் எழுதிட்டாரு. என்ன எழுதியிருக்காரு? ஹேட் மாங்கர்ஸ். ஹேட் மாங்கர்ஸ்னா வன்மத்தை கக்குறவங்க, அவ்வளவுதான் எழுதியிருக்காரு. அதுக்கு அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க. அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டு அது ஹைகோர்ட் வந்து இல்ல ஸ்குவாஷ் பண்ண மாட்டோம் சொல்லுது. எவ்வளவு கேவலமான விஷயமா இருக்கு பாருங்க. இந்த பக்கம் அனுராக் தாக்கூர் மாதிரி ஆளுங்க, இல்ல கபில் மிஸ்ரா மாதிரி ஆளுங்க ஓப்பனா கால் ஃபார் ஜெனோசைடு, சுட்டு தள்ளுவோம், அரசாங்க நவுறு, கோலி மாரோ சாலோங்கோ சொல்லிட்டு இவன் தப்பிச்சு உட்காந்துருக்கானே. ஸோ டெவஸ்டேட்டிங்கா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஓட்டு பேங்கை நீங்க டெவலப் பண்ணிட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஓட்டு பேங்கை டெவலப் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஓட்டு பேங்க் உங்களை கடிக்க வரும். இப்ப இந்த நிபுர் சர்மாவோட கேஸ் வந்துச்சு இல்ல, நீங்க சோசியல் மீடியால எவ்வளோ நீங்க கமெண்ட்ஸ் பாத்துருங்க. மோதியை கொச்சையா திட்டி இருக்காங்க, கொச்சையா திட்டி இருக்காங்க. இந்த பிஜேபி ஆளுங்க தான் தன்னோட லீடர்ஸே தானே திட்டிட்டு இருப்பாங்க. நம்ம பலதாட்டி இந்த ஒரு நேர்காணல் நம்ம பேசியிருக்கோம். எப்படி நம்ம பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ள போகும்போது அவனே அவன் தலைவர் அம்மாக்காகவே எப்படி கெட்ட வார்த்தை எழுதுறா நம்ம பார்த்தோம். பட் இப்போ ரொம்ப வெளிப்படையாவே டைரக்டா கூப்பிடுறான். அட்லீஸ்ட் அந்த கம்ப்ளைண்ட்ல நான் அந்த மாதிரி வார்த்தை பேசினேன்ட்டு போய் பேசுறான். இப்போ அவனே அவன் வாயில திட்டுறான். நுபுர் சர்மா எப்படி நீ வந்து வெளியே அனுப்பலாம், நீ இவன் நீ அவன் நீ அப்படி நீ இப்படி கொச்சா திட்டுறாங்க. ஸோ அவனா கட்டிக்க வருவான்ல ஒரு நாள் உங்களை. அந்த மாதிரி ஓட் பேங்க்ல பெரிய டேஞ்சர் இருக்குண்ணா. ஒரு டெவலப்மெண்ட் அஜெண்டா வச்சு ஒருத்தன் புஷ் பண்றான், டெவலப்மெண்ட் அஜெண்டா வச்சு பண்ணிருக்கான், மோடி தான் ரொம்ப ஹானஸ்ட், கரப்ஷன் இல்லாத ஆளு, அந்த மாதிரி கில்மா வேலை காமிச்சிட்டு வந்து விஸ்வகுரு அவர் லீடர்ஸ் எல்லாம் கேட்கறாங்க, அவர்கிட்ட தான் போன் பண்ணி எல்லாம் கேட்பாங்க கோவிட் நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி கதையை கூட சம்பாதிச்சிருவீங்க நீங்க. ஆனா வன்மம் கக்கிற ஒரு ஆர்மியை ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது எப்படி சமாளிப்பீங்க நாளைக்கு? அது அவங்களுக்கே ஆபத்தா முடியும்ன்றீங்க. முடிஞ்சிருச்சு இல்ல, ஆல்ரெடி ஆபத்து ஆயிடுச்சுல அவங்களுக்கு. இப்ப கொடுத்த ஸ்கிரிப்ட்ல இருந்து மாறி பேசுறாங்கல்ல. ரொம்ப சின்ன நாடு கத்தார், குவைத், ஆட்டம் கண்டிச்சுல்ல உங்களுக்கு. அந்த கத்தாரும் குவைத்தையும் கிட்ட மானம் போச்சுனாலதான் இந்த வீடு இடிக்கிற சம்பவமே நடந்தது. இல்ல அப்படியும் நுபுர் சர்மா கைது செய்யப்படல. அத்தான சொல்றேன். கத்தாரு, குவைத், ஈரான் எல்லாம் சரி மன்னிப்பு கேட்டா இவன் கடினம் வந்துருச்சு. அங்க இருக்க அம்பாசிடர் போய் கை கால்லாம் பிடிச்சிட்டு ஐயா ஏதோ பண்ணிருக்கான், கெஞ்சிருக்கான்.
அவனுக்கு இங்க இருக்கிற முஸ்லிம்ஸ் வீடு இடிச்சா என்ன, பீஃப் பேன் பண்ணா என்ன, ஹிஜாப்ல இருந்து பொண்ணுங்களை ஹராஸ்மெண்ட் பண்ணா என்ன, அவனுக்கு என்ன போச்சு? அவனுக்கு இது வரைக்கும் குரல் கொடுக்கலையே. காஷ்மீர் மக்கள் வந்து நொறுக்கிட்டே இருக்கான், அவனுக்கு என்ன போச்சு? அவன் கண்டுக்கல. ஏன் மதத்தை பத்தி பேசாத, அதுக்கு உண்டான பதில் இவங்க கொடுத்துட்டாங்க, நாங்க நீக்கி விட்டோம். ஏதோ பெருசா ஒரு ஒபிஷியல் பொசிஷன்ல நீக்கிற மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்காங்க. சரி, ஆனா அது எதனால நடந்தது? ஸ்கிரிப்ட்ல இருந்து கொஞ்சம் மாறி பேசப்பட்டாங்க. இவங்களோட ஸ்கிரிப்ட் என்ன இருக்குன்னா, இங்க இருக்கிற முஸ்லிம்ஸை கொச்சப்படுத்திட்டேரு, இங்க இருக்கிற முஸ்லிம்ஸை நீங்க வந்து புண்படுத்திட்டேரு, ஆனா மதத்தை பத்தி பேசாத, ஏன்னா நம்ம அனைத்து மதத்துக்கும் மரியாதை கொடுக்குற ஆளுங்க. அப்படிதான் பேசுறான், அப்படிதான் சொல்றான். அண்ணா எங்களுக்கு அனைத்து மதமும் எங்களுக்கு சமனா அப்படி சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே பாவாடன்ட்டு ஒருத்தர் திட்டுவான், ஒருத்தர் சேக்குன்னு திட்டுவான், முல்லான்னு திட்டுவான். பல பல இருக்கு, பல கெட்ட வார்த்தைகள் இருக்கு, அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளவு கேவலமான ஜன்மங்கள் நான் இவங்க. இல்லை, இப்போ இதில் மாநில பாஜக, தமிழ்நாடு பாஜக இதில் வந்து ரொம்ப சைலன்ஸாக இருக்காங்க. எந்த தலைவருமே நுபுர் சர்மாவோட கருத்தோ அந்த விஷயங்களை பற்றி எதுவுமே பேசலை. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஒரு போஸ்டர் பார்த்தேன்னா, அண்ணாமலை வந்து ராம் மாதிரி நின்று இருக்காரு. ஆமா ஆமா, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல மோதியை மிஞ்சிருவான் மனுஷன். மதுரையில, அது எங்க மதுரையில எங்கயோ, ஆனா அவர் நின்று இருக்காரு, அவர் ராம் மாதிரி நின்று இருக்காரு. அதுக்கு அவர் கண்டனம் தெரிவிச்சாரு, அப்படி எல்லாம் பண்ணாதீங்கன்ட்டு. இந்த மாதிரி இல்ல, இது தப்பு, இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா, ஏன்பா நான் ராமாப்பா, நான் ராம் அவதாரப்பா, ஏன்பா நான் சாதாரண மனுஷன்ப்பா, அண்ணா வேணாண்ணா இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கன்னா. அப்படி ஒரு வார்த்தை வரல மனுஷன். அவரு பிறந்த நாள் கூட கொண்டாடுறது இல்ல. இப்ப பேச்சு என்னன்னா ரொம்ப சிம்பிளா இருக்குன்னா, கர்நாடகா பிஜேபி எதிர்த்து நாங்க போராட்டத்தில் உட்காருவோம், நேஷனல் லெவல் பிஜேபி எதிர்த்தும் போராட்டத்தில் உட்காருவாங்க. சோ இந்த மாநிலத்துல இருக்கிற பிஜேபி வந்து தன்னவே ஒரு வேற லெவல்ல வேற இடத்துல வச்சிருக்காங்க. ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும், ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு எப்படி வேணா வரட்டும், நாங்க தலைக்கீழ கூட பேசுவோம், மாறி மாறி பேசுவோம், நாளைக்கு இதை பேசுவோம், இன்னைக்கு இதை பேசுவோம், பட் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வரணும். இவ்வளவு சிம்பிளான லைன்ல தான் இவங்க இருக்காங்கண்ணா. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. நன்றிங்கண்ணா.